படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருந்தது ஒரு படம். ஃபைட் சீன்லாம் நல்லா இருக்கு. நான் மிருகமாய் மாற படம் நல்லா தான் இருக்குது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் மேன் வாழ்க்கையில் வந்து எல்லாமே தலையிடுது. அரசியல், ஆணவ கொலை, காதல் கொலை, அதெல்லாம் வந்து மனுஷன் வாழ்க்கையில் தலையிடுது. அது வந்து எப்படி தவிர்க்கிறது சொல்லிட்டு அந்த படம் வந்து சொல்லுது. பரவாயில்ல, நல்லா சசிகுமார் நல்லா தான் வச்சிருக்காரு. டைரக்ஷன், ப்ரொடியூசரும் நல்லா தான் இருக்காங்க. படம் நல்லா தான் இருக்குது. ஆக்டிங் எப்படி இருக்குது? சசிகுமார் ஆக்டிங் வந்து எப்பயுமே நல்லா தான் இருக்கும். நம்ம நாடகங்கள் 1, நாடகங்கள் 2 எல்லாமே பார்க்க சொல்ல நல்லா தான் இருக்கும் படம். அவர் ஆக்டிங் நம்ம ஒரு சமுதாய கருத்து தான் ஒரு கம்யூனிசமாக பேசுவோம். அது கருத்து புதுமையாக இருக்கும். அவர் ஆக்டிங் நம்ம ஒன்றும் சொல்லுவோம். ஏதோ பெண் குழந்தை மாதிரி பெண் குழந்தை ரேப்லாம் பற்றி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ரேப்பை பற்றி சொல்லியிருக்காங்க படத்தில். ஒரு அந்த சிறுமி பாலியல் பலாத்காரம், அந்த போக்சோ சட்டம்லாம் சொல்லியிருக்காங்க. நான் மிருகமாய் மாற படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சசிகுமார் ஆக்டிங் சூப்பராக இருக்குது. எங்கள் ஊருக்கார் வேறு நல்லா இருக்குது. ஒரே ஒரு சைக்கோ படம் மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்க வித்தியாசமாக நடிச்சிருக்காரு. எப்போயும் நடிக்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது படம் நல்லா தான் இருக்குது. சசிகுமார் ஆக்டிங் அவர் மிருகத்தனமாக பண்ணியிருக்காரு, சூப்பராக இருக்குது. நான் மிருகமாய் மாற ரொம்ப நல்லா இருக்கு. சசிகுமாரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ, உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்கு. புதுசாக பண்ணுற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக கொஞ்சம் புதுசாகவும் தெரியுது. ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடியே ரொம்ப இந்தளவுக்கு வைலன்ஸாக நடித்ததில்லை. ஸோ இது கொஞ்சம் மற்ற படத்தோடு கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் வைலன்ஸ் அதிகமாகவே இருக்குது.